ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரட்சிப்பின் சத்தம் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்திற்காக கர்த்தருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கவலைப்பட்டு கலங்குகிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை விசாரிக்கிற தேவன். ஆகையினாலே உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் என்னிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று இயேசு அழைக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் இப்படியாக அவர் அழைத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் அழைத்தார். அதே போல இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். ஏன் நீங்கள் கலங்குகிறீர்கள்? ஏன் திகைக்கிறீர்கள்? ஏன் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் உங்களை விசாரிப்பதற்காக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க நினைக்கலாம், என்னை விசாரிக்கிறதற்கு யாருமே இல்லையே, என் பிள்ளைகள் என்னை விசாரிப்பது இல்லையே. பிள்ளைகள் நினைக்கலாம், என் தாய் தகப்பன் என்னை விசாரிப்பது இல்லையே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், யார் உங்களை விசாரிக்கிறாங்களோ விசாரிக்கிற இல்லையோ, நான் உங்களை விசாரிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அவர் விசாரிக்கிறவர் மாத்திரமல்ல, கவலைகளை அவரிடத்துல வையுங்க அப்படின்னு சொல்றார். கவலைகளை, பிரச்சனைகளை அவரிடத்துல வைக்கிற பொழுது அவர் அற்புதம் செய்கிற தேவன் என்பதை நாம் வேதம் முழுவதும் பார்க்க முடியும். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுடைய காரியத்தை குறித்து ஆண்டவர் மீது வைக்கிறார்கள். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். என் பிள்ளை சாகிறதை என்னால் எப்படி பார்க்க முடியும்? என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க கூடாது என்று பிள்ளையை விட்டுவிட்டு அந்த தாய் தூரமாய் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆகார் என்கிற இந்த பெண்மணியினுடைய நிலைமையை பார்ப்பீர்கள் என்றால் பரிதாபமான ஒரு நிலைமை. கணவரால் ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. கணவன் கொஞ்சம் தண்ணீரையும் கொஞ்சம் அப்பத்தையும் கொடுத்து அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு எங்கேயாவது போய் பிழைத்துக்கொள் என்று விட்டு விட்டு போய் விடுகிறார். எவ்வளோ ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்ன செய்வது, எப்படி நான் என்னுடைய பிள்ளையை வளர்ப்பது என்று அவள் கண்ணீர் விட்டு அழுதாள். இங்கே எழுதப்பட்டிருக்கிறது 19வது வசனம், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஏன் தன்னுடைய பிள்ளை சாகிறதை பார்க்க முடியாது என்று கதறினாள் என்றால், அவள் கொண்டு வந்த தண்ணீர் காலி ஆயிடுச்சு. வனாந்தரமான ஒரு இடம், நீரூற்று இல்லாத ஒரு இடம். பெரியவர்கள் என்றால் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்கலாம். ஆனால் சிறு பிள்ளை என்ன செய்யும்? தண்ணீர் இல்லை, உணவில்லை, அந்த பிள்ளை அழுகிறது. தாய்க்கு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இங்கே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது 17வது வசனம், தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையும் அழுகிறது. 14வது வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து
ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயர்சபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். துருத்திலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு விட்டார். அந்த பிள்ளையும் அழுகிறது, தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல். ஒரு புறத்துல பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது, இன்னொரு புறத்திலே தாய் அழுது கொண்டிருக்கிறாள். இந்த ரெண்டு பேருடைய அழுகையை பார்த்து கொண்டிருந்த தேவன் நேரடியாகவே இறங்கி பேச ஆரம்பித்து விட்டார். பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்கிறார். தேவனே இறங்கி வந்து அங்கே ஒரு அற்புதத்தை உண்டாக்குகிறார். அவர்கள் இருந்த இடத்துல ஒரு நீரூற்றை உண்டாக்கி தேவன் அந்த பிள்ளைக்கு தேவையான தண்ணீரை கொடுத்தார். எத்தனை ஒரு மகிழ்ச்சி அந்த தாய்க்கு உண்டாயிருக்கும். 20வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வனாந்தரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான். 18வது வசனத்தில் சொல்லுகிறார், நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினாலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். கணவனாலே கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை, பிள்ளைக்கு தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை, சாப்பாடு இல்லாத சூழ்நிலை, என்ன செய்வது என்று கதறி அழுகிற அந்த பெண்மணியினுடைய கண்ணீரை கண்ட தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அந்த பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்டு இறங்கி வந்து அற்புதத்தை நடப்பித்து தண்ணீரை கொடுத்து தாகத்தை தீர்த்த அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர்தான் இன்றைக்கு அழைக்கிறார், நான் உங்களை விசாரிக்கிற தேவன், உங்கள் கவலை எல்லாவற்றையும் என் மீது வைத்து விடுங்கள் என்று ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறார். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் யோசித்து யோசித்து வேதனைப்படுறீங்க? என்னிடத்துல உங்க காரியங்களை சொல்லுங்க. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினாலே உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கவலைப்படாதுங்க. கவலைப்படுறதுனால ஒன்னையும் கூட்டவும் முடியாது, ஒன்னையும் குறைக்கவும் முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே கர்த்தருடைய பிள்ளைகளாகி நாம் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவராகிய இயேசுவிடத்துல நம்முடைய பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சிடணும். ஆகாருடைய கண்ணீரை கண்ட தேவன், ஆகாருடைய பிள்ளையினுடைய கண்ணீரை கண்ட தேவன், அற்புதத்தை நடப்பித்த ஆண்டவர், அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால நீங்க யாராயிருந்தாலும் சரி, இன்னைக்கு இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசுவை நோக்கி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நடப்பிப்பார். எப்படி ஆகாருக்கு ஒரு அற்புதத்தை நடப்பித்தாரோ, அதே இடத்துல ஒரு துறவை உண்டாக்கி எப்படி அந்த பிள்ளைக்கு தண்ணீரை கொடுத்து அந்த இடத்துல சந்தோஷத்தை உண்டாக்கினாரோ, தேவையை சந்தித்தாரோ, அதே போல ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்வார். அந்த பிள்ளையினுடைய அழுகைக்கு காரணம் அங்கே தண்ணீர் இல்லை. ஆகாருடைய அழுகைக்கு காரணம் தண்ணீர் இல்லை. அந்த இடத்துல அழுகைக்கு என்ன காரணம் என்பதை அறிந்து ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார். உடனடியாகவே அங்கே ஒரு மிகுந்த சந்தோஷம் உண்டானது. அதே போல இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய இயேசு உங்க அருகாமையில கடந்து வந்திருக்கிறார். உங்க பிரச்சனை என்ன, உங்க கஷ்டம் என்ன, உங்க தேவை என்ன, இயேசு கிறிஸ்துவிடத்திலே சொல்லுங்க. ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறேன், என் பிள்ளையை குறித்து இந்த பிரச்சனையில் இருக்கிறேன், என் கணவனை குறித்து இந்த பிரச்சனையில் இருக்கிறேன், நான் எவ்வளோ கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த வியாதி நிமித்தம் கஷ்டப்படுகிறேன். சொல்லுங்க, ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. என்ன பிரச்சனைன்னு நீங்க சொல்லுங்க. எதன் நிமித்தமா நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க சொல்லுங்க. எதன் நிமித்தமா கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார். ஆகாருடைய கண்ணீரை துடைத்த ஆண்டவர், ஆகாருடைய கண்ணீரை துடைத்து அந்த இடத்துல மகிழ்ச்சி உண்டாக்கின ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் செய்வதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு செய்ய போகிறார், இந்த நொடி பொழுது செய்ய போகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல ஒரு அற்புதம் உங்களுக்கு உண்டாக போகிறது. எதை நினைத்து நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, எதை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களோ, அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் உண்டாக போகிறது. அவரால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. ஒருவேளை நீங்க நினைக்கலாம்,
இது எவ்வளோ பெரிய காரியமா இருக்குது, இதெல்லாம் முடியுமா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், என்னாலே முடியும், என்னாலே ஆகாத காரியம் எதுவுமே இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினாலே உங்க கவலையெல்லாம் அவர் மேல வைத்து விடுங்க. நீங்க கவலையை சுமக்காதுங்க, அவர் மேல அனுதினமும் சொல்லிருங்க. அனுதினமும் என்ன தேவை, என்ன பிரச்சனை, என்ன காரியம், அது எதுவா இருந்தாலும் சரி அவரிடத்துல நீங்க சொல்லி பழகுங்க. அவர் நித்தமும் உங்களை நடத்துவார், ஒரு குறையில்லாதபடிக்கு நடத்துவார். நீங்க அவர் மேல பாரத்தை வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க சந்தோஷமா நடக்கலாம். உங்களுக்கு அனுதினமும் ஆண்டவர் அற்புதம் செய்து கொண்டே இருப்பார். உங்களை வாழ வைப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார். நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து அலங்கோலமான ஒரு சூழ்நிலையில கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராக அவர் சிலுவையில தொங்கினார். ஆகையினால எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எனக்காக நீர் பிறந்தீர், எனக்காக நீர் மரித்தீர், எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டீர், எனக்காக நீர் உயிரோடு எழுந்தீர், எனக்காக வரப்போகிறீர் என்று அவருக்கு நன்றி சொல்லி துதிங்க. ஆண்டவர் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் மாற்றுவார். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசுனீங்கப்பா. நீங்க எங்களை விசாரிக்கிற தேவன் என்று, நீங்க எங்க கவலையெல்லாம் மாற்றுகிற தேவன் என்று ஆண்டவர் எங்களோடு கூட பேசுனீங்க. நன்றி ஆண்டவர். எங்களுடைய கவலையெல்லாம் உங்க மேல நாங்க வச்சிடறோம் ஆண்டவர். யார் யாரெல்லாம் உம்மிடத்துல ஜெபம் பண்ணுகிறார்களோ அத்தனை பிள்ளைகளுடைய கவலையை தீர்த்து கண்ணீரை துடைத்து வாழ வைப்பீராக. ஆகாருடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு, ஆகாருடைய பிள்ளையின் அழுகையின் சத்தத்தை கேட்டு இறங்கி வந்து அங்கே ஒரு அற்புதத்தை நடப்பித்தீரே. அதே போல இன்றைக்கு யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அத்தனை பேருக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று செபிக்கிறேன். உம்மிடத்துல காரியங்களை சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் பெரிய ஒரு மகிழ்ச்சி, சமாதானம் இப்பொழுதே இறங்கட்டும் என்று செபிக்கிறேன். அற்புதம் இப்பொழுதே நடக்கட்டும் என்று செபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. நன்றி, துதி, கன, மகிமெல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.